இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜாக்கோட அக்சரிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஜாக்கோட ஒரிஜினல் அக்சரிஸ் நிறையா பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக ஜாக்கோட ஒரிஜினல் அக்சரிஸ் வேணும்னு அதான் இந்த வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபூட்டர் வந்துருக்கு, ஜாக்கோட ஃபூட்டர், ஜாக்கோட ஃபீடாகு, தென் ஜாக்கோட பாபின்ஸு, தென் வந்து ஜாக்கோட சிசரு, இது எல்லாமே குட் குவாலிட்டியான ப்ராடக்ட். அதே ஜாக் ஒரிஜினல் ஜாக் பிராண்டோடது. சரிங்களா? இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கொரியர் சர்வீஸ் மூலியம் டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா யூசர் கைட் மாதிரி பாக்ஸு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சீம் ரிப்பர் இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப் இருக்குது, இன்ச் டேப் இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதை கையில் போட்டுட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா வர நூலை இப்படியே கட் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. தென் வந்து பார்த்திங்கன்னா இது இடுக்கி இருக்குது. உங்களுக்கு இடுக்கி வச்சு நீங்கள் ஆக்சுவலாக த்ரெட் எங்கெங்கே இருக்கோ அங்கேருந்து எடுத்துக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிம்மர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா குவாலிட்டியான ட்ரிம்மராக இருக்குது. தென் வந்து இன்னொன்றுமே ஃபூட்டர் கொடுத்துருக்காங்க. சில இதில் இந்த ஃபூட்டர் வருது, சில இதில் வரதில்லை. லேட்டர் வீடியோவில் போடுறேன். இது வந்து கொரியர் மூலியமாக நான் உங்களுக்கு அனுப்பிட்டுருக்கேன். இதோட கொரியர் சார்ஜஸ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் வரும். கேரளா சைடில் அனுப்பணுன்னா உங்களுக்கு ஒரு 70 ருபீஸ் வரும் எக்ஸ்ட்ரா. பெஸ்ட் ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஹோல்சேலாக வேணுனாலும் எனக்கு இதை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் நல்லா ரீட்டைல் ப்ரைஸ் வச்சு விற்கலாம். தென் வந்து இது மாதிரி நம்மகிட்ட நிறைய அக்சசரிஸ் இருக்குது. இது மேலே நிறையவே நம்ம இனிமேல் வீடியோ போடுவோம். இனிமேல் உங்களுக்கு அப்டேட்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். remember to subscribe Siddhi's vlog. Thank you for watching.